இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க ஃப்ரிட்ஜ் இல்லாமல் கோகோனட்டை எப்படி உடச்ச கோகோனட்டை எப்படி வீணாக போகாமல் ஒரு 3 to 4 5 days வச்சுருக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வெளியில் வச்சோன்னா நம்ம 1 dayலே அது வந்து வீணாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு போல் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து உப்பு நல்லா நான் ஒரு கை உப்பு இல்லை பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து நான் வந்து கல் உப்பு போட்டிருக்கேன். இது கல் உப்பு இல்லாதவங்க சாதாரண உப்பு போட்டு நல்லா கரைச்சிருங்க. கரைச்சிட்டு நான் என்கிட்ட வந்து ஹிமாலயன் சால்ட்டு கல்லுப்பு ஹிமாலயன் சால்ட் இருந்துச்சு. ஸோ அதை தான் நான் போட்டு கரைச்சிட்டு இப்போ இதில் வந்து இந்த கோகோனட்டை ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கிற மாதிரி நல்லா மூழ்கணும். இப்போ கூட தண்ணி பத்தலை இன்னும் தண்ணி ஊற்றணும். பாருங்கள், இது வந்து நல்லா இந்த கோகோனட் வந்து தண்ணியில் நல்லா இப்போ மூழ்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வச்சோன்னா 3 to 5 days நல்லாயிருக்கும் இந்த கோகோனட். நீங்கள் இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜ் இல்லாமல் உடச்ச கோகோனட்டை சேவ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜே தேவைப்படாது, வீணாக போகாமல் அப்படியே இருக்கும். ஆனால் சால்ட் வந்து இப்போ நான் 1 bowlக்கு 4 to 5 ஸ்பூன்ஸ் சால்ட் போட்டு நல்லா கரைச்சிருக்கேன். நான் வந்து ஆக்சுவலி கல்லுப்புங்கிறதுனால 2 கை போட்டு கரைச்சேன். நீங்கள் வந்து ஸ்பூன்ஸில் போட்டிங்கன்னா 4 to 5 ஸ்பூன் போட்டு நல்லா கரைச்சிட்டு, ஆனால் இந்த கோகோனட்டை வச்சு தண்ணி வந்து மேலே வரணும். கோகோனட் மேலே தண்ணி மூழ்கிற அளவுக்கு இருந்ததுன்னா இது வந்து வீணாக போகாது.